Hare Krishna. Warm welcome ஹரே for கிருஷ்ணா. Hare Krishna Mataji. மாதாஜி யூடியூப்ல எப்படி மாதாஜி பாக்குறது? நான் அந்த லிங்க் அனுப்பிச்சு விடுறேன் மாதாஜி. சரி, இல்ல ஏன்னா டேப்ல பெருசா இருக்குல்ல, அது பாக்கலாம். இது போன்ல பாக்குறதுக்கு, அதுக்கு தான் கேட்டேன். டேப் யூடியூப்ல போயிட்டு நீங்க அதுல இஸ்கான் ராதா இஸ்கான் மங்களூர் ஸ்ரீ ராதா கோவிந்தர் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிருக்கீங்களா? தெரியலையே. இப்ப சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணுமா அதுக்கு? லைவ்னு போட்டீங்கன்னா இப்போ தமிழ் என்ஓடி போட்டு சாப்டர் 48 போடுங்களேன், லைவ்னு வரும். அப்படியா? சரி, நாளைக்கு ட்ரை பண்ணலாம். இன்னைக்கு விட்டுலாம். ஓம் நமோ இன்னைக்கு அமாவாசை நல்ல நாள், ஸ்டார்ட் பண்ணாலும் நல்லா தான் இருக்கு. யூடியூப்ல என்ன சொல்றீங்க? இருங்க ஒரு நிமிஷம், நானே உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன். ஒரு நிமிஷம் ப்ரேயர் பண்ணிடுறேன், ஆரம்பிக்கலாம். இப்போ உங்க வாட்ஸ்அப்க்கு அனுப்பிச்சு விடுறேன் பாருங்க மாதாஜி. நீங்க அதை பார்த்துட்டு அதுல ஓபன் பண்ணிக்கோங்க. நீங்க பேர் சொல்லுங்க மாதாஜி, மத்தவங்க வெயிட் பண்ணுவாங்க நமக்காக. அனுப்பிச்சிருக்கேன், அதை கிளிக் பண்ணீங்கன்னா யூடியூப்ல பார்க்க முடியும். இப்ப நான் ப்ரேயர் பண்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகஞ்சலாகயா சக்ஷுரன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालयं कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा அனைவருக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போற அத்தியாயம் நெக்டர் ஆஃப் டிவோஷன் புக்ல பாத்தீங்கன்னா பகுதி 4, அதுல வந்து 48வது அத்தியாயம் ட்ரீட் அண்ட் கேஸ்லினஸ், பயமும் கொடுமையானதும். அதை பத்தி தான் வந்து இங்க வந்து ரூப கோஸ்வாமி இந்த பாவனையை வந்து நமக்கு எடுத்து சொல்றாரு. ஓகே, இதுவரையும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து பல விதமான ரசங்களையும் உணர்வுகளையும் பார்த்தோம் இல்லைங்களா. இது என்னன்னா பயங்கரமானது பயமான விஷயங்களை வந்து இங்க சொல்றாருன்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த பௌதிக விலகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேல் லோகத்துல இருக்க ஆன்மீக லோகத்தினுடைய பிரதிபிம்பம் தான். அது பார்த்தோம் நம்ம இல்லையா. ரசாஸ், பிரைமரி ரசாஸ், செகண்டரி ரசாஸ் அதுல பார்த்தோம். அதுக்கு அடுத்து வந்து ரூப கோஸ்வாமி என்ன சொன்னாரு, ஒவ்வொன்றுக்கும் எக்ஸாம்பிள் கொடுத்தாரு. அப்புறம் இன்டிஃபரன்ஸ், செப்பரேஷன்,
எப்படி எல்லாம் கிருஷ்ணரை மீட் பண்றது, ஆஹ் பய பயபக்தி பத்தி சொல்லி கொடுத்தாரு. லாஃப்டரு, அதை பத்தி நிறைய விஷயங்களை வந்து சொல்லி கொடுத்தாரு இல்லையா. இந்த இடத்துல வந்து பயங்கரம் பயங்கரம் பத்தி சொல்றாரு. இந்த உணர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா மேல் லோகத்திலயும் இருக்கு, ஆன்மீக லோகத்திலயும் இருக்கு, விஷயங்கள்லயும் இருக்குன்னு அப்படின்றத இந்த இடத்துல பாக்குறோம். ஓகேங்களா. ஆச்சரியமம் வீரம் வந்து போன வாரத்துல முன்ன வாரத்துல பார்த்தோம். கருணை கோபம் வந்து போன வார தலைப்பு. இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா 2 விஷயமா இந்த பகுதியை பிரிக்கிறாரு. ஒன்று ட்ரீட் அண்ட் கேஸ்லினஸ். ட்ரீட் என்ன பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு கேள்வி வரும், என்னடா பக்தி பரவச நிலையில வந்து அந்த ட்ரீட் பயங்கர அந்த பயம் அதெல்லாம் இருக்குமான்னு அப்படின்னு கேட்கிறாரு. கேட்கலாம், ஆனா இருக்கு. அதனாலதான் வந்து இங்க ரூப கோஸ்வாமி வந்து அந்த பயத்துக்கு வந்து காரணங்கள் 2 சொல்றாரு. 2 causes of fear. ஒண்ணு வந்து கிருஷ்ணாவே இருக்கலாம், இல்லைன்னா கிருஷ்ணருடைய சூழ்நிலையினால ஒரு பக்தனுக்கு வந்து பயம் வருமா. அந்த பக்தனுக்கு வந்து பயம் வர்றதுக்கு 2 காரணங்கள். ஒண்ணு கிருஷ்ணாவே இருக்கலாம், இல்ல கிருஷ்ணரை சுத்தி இருக்கக்கூடிய பயங்கரமான சூழ்நிலைகள். இந்த 2 தான். ஓகேங்களா. சோ when a devotee feels himself to be an offender at Krishna's lotus feet, Krishna himself become an object of dreadful ecstatic love. இது நம்ம ஃபர்ஸ்ட்டுக்கு காரணத்துக்கு வந்து இதை விலாவரி சொல்றாரு. அதாவது ஒருத்தன் வந்து கிருஷ்ணனுடைய தாமரை திருவடிக்கு வந்து தவறு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, அப்ப வந்து என்ன ஆகுது, அவன் ஆப்ஜெக்ட் ஆஃப் ஃபியர் வந்து யாரா இருக்காரு, கிருஷ்ணரா இருக்கிறாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். when out of ecstatic love, friends, well-wishers of Krishna apprehend some danger for him, the situation becomes object of their dread. அதாவது இதை வந்து ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, கிருஷ்ணருக்கு வந்து நலம் விரும்பிகள் இருக்காங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்க இல்லையா. அவங்க எல்லாம் வந்து சில சூழ்நிலைகள், அதாவது இப்ப பூதனா வதம் ஆச்சு, அதுக்கு பிறகு ஏதாவது கேசி அசுரன் வந்தா, இந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, அவங்க பிரஜவாசிகள் எல்லாருக்கும் பயம் இருக்கும். ஐயோ கிருஷ்ணருக்கு ஏதாவது ஆயிடுமான்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. இதுதான் 2வது காரணத்துக்கு வந்து விளக்கத்தை கொடுக்குற நம்ம ரூப கோஸ்வாமி. 2 காரணங்கள் புரிஞ்சிச்சுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் பேசுறது கேக்குதா மாதாஜி? கேக்குது மாதாஜி. ஓகே ஓகே. அந்த 2 காரணங்கள் புரிஞ்சிச்சுங்களா? கிருஷ்ணா ஹிம்செல்ஃப் ஆர் சிச்சுவேஷன் ஆஃப் த கிருஷ்ணா. அதுதான் ஒரு மனுஷனுக்கு வந்து பயத்துக்கு வந்து காரணமா இருக்கும். இது பௌதீக சம்பந்தப்பட்டதல்ல, ஆன்மீக சம்பந்தப்பட்டது. ஓகேங்களா. ஒரு பக்தனுக்கு பயம் வர்றதுக்கு 2 காரணங்கள். ஒண்ணு, கிருஷ்ணர் தாமரை திருவடியில தவறு பண்ணிருந்தா அவரால அவனுக்கு பயம் வரும், அச்சோ நான் தப்பு பண்ணிட்டேன், கிருஷ்ணர் என்னை வந்து பனிஷ் பண்ணுவாரான்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. 2வது வந்து கிருஷ்ணருக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு பயப்படுறது. ஓகேங்களா. சோ இங்க வந்து ரிஷராஜா பத்தி சொல்றாரு. ஒரு முறை என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருக்கும் ரிஷராஜாவுக்கும் வந்து சண்டை நடக்குது. சண்டை நடக்கும்போது அவனுடைய முகம் எல்லாம் பாத்தீங்கன்னா வாடி வதங்குது. என்னடா அப்படின்னு பாக்குறா. அப்ப வந்து நம்ம சண்டை போடுறது வந்து சாதாரண ஆள் இல்ல, நம்ம சண்டை போடுறது யாரோட பாத்தீங்கன்னா முழு முதல் கடவுளான பகவான் கிருஷ்ணர் கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கோம். அதை இவ்வளவு நேரம் நான் புரிஞ்சுக்காமலே போயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர் வந்து ஃபீல் பண்றாரு. தெரிஞ்சிட்ட பிறகு ஃபீல் பண்றாரு. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவருடைய முகம் எல்லாம் ரொம்ப வறண்டு போயிடுது. ஓகேங்களா. சோ அப்ப கிருஷ்ணர் பேசுறாரு, நீ ஏன் வந்து இவ்வளவு அளவுக்கு சோகமா இருக்கிற, ஏன் உனக்கு வந்து இவ்வளவு நேரம் இல்லாத பயம் உன் கையில இப்ப தெரியுது, ஏன் உன் கையில அமைதி, தயவு செய்து உங்களை அமைதிப்படுத்திக் கொள்ளுங்கள், உன்னை நீ அமைதிப்படுத்திக்கோ. எனக்கு வந்து இப்ப சொல்றாரு கிருஷ்ணர், எனக்கு உன் மேல எதுவுமே கோவம் இல்லை, நீ வந்து உனக்கு சண்டை போடணும்னு நினைச்சே இல்லையா, சண்டைய வந்து பண்ணு, நான் இது வந்து விளையாட்டுத்தனமா தான், விளையாட்டு பக்குவத்துலதான் எடுத்துக்கிறேன், மனப்பான்மையில தான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா அவர் முகம் வரன்றதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தெரியாதனமா நான் கிருஷ்ணரை சாதாரணவன்னு நினைச்சிட்டு சண்டை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர் ரிஷக் ராஜாவுக்கு முகம் மாற்றங்கள் வருது. ஓகேங்களா.
இது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் மீது பரவசமான அன்பில் இருக்கும் இந்த பயங்கரமான சூழ்நிலையில் கிருஷ்ணரே அச்சத்திற்குரியவர். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இது ஒரு உதாரணம். இன்னொரு உதாரணம் பாத்தீங்கன்னா, இந்த பிரஜவாசிகள் இருக்காங்க இல்லையா, பிரஜவாசிகள்லாம் வந்து அவங்க அம்மா கிட்ட கேக்குறாங்க, யசோத மாதா. ஓகே, அது நெக்ஸ்ட். யசோத மாதா அப்புறம் பிரஜவாசிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த யமுனா நதியில வந்து இந்த காளிங்க நாகம் வந்து தங்கிட்டு இருக்குது இல்லையா, தனக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கும்ன்றதுக்கோசம் அந்த யமுனால வந்து தங்கிக்குது. தங்கறது இல்லாம அங்க என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா விஷத்தை கக்குது. அதனால ஜீவராசிகள் எல்லாமே வந்து அந்த தண்ணி குடிச்சு அந்த காற்றுனாலும் வந்து பாத்தீங்கன்னா கொடி செடி மரங்கள்லாம் வந்து வறண்டு போயிடுது. மிருகங்கள்லாம் வந்து தன்னுடைய உயிரை விட்டுடுது. இது தெரிஞ்ச கிருஷ்ணர் என்ன பண்றாரு, ஓடி வந்து அந்த யமுனை நதியில வந்து குதிச்சு அந்த காளிங்க வந்து கண்ட்ரோல் பண்றாரு. ஓகேவா? அப்போ வந்து அந்த காளிங்க என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, தன்னால வந்து முடியலன்னு தெரிஞ்சிச்சு. தான் வந்து தோத்து போடுவோன்றது தெரிஞ்சிச்சு. அப்ப வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து சரணாகதி ஆயிடுது. அப்ப எதனால அங்க சரணாகதி ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா பயம். நான் ஏற்கனவே கிருஷ்ணரால தாக்கி இருக்கிறேன். என்னால இன்னும் வந்து சண்டை போட முடியாது. எனக்கு அவ்வளவு அளவுக்கு ஸ்ட்ரென்த்தும் இல்ல, பவரும் இல்ல. அப்ப என்ன ஆகுது, அவரை பார்த்த உடனே பயம் வருது. சோ பயத்தால வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து ஒரு சரணாகதி பண்ணுது. ஓகே. ஓ கில்லர் ஆஃப் முரா, முரா என்ற அசுரனை வந்து கொண்டவரே, நான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய தவங்களாலும் நிறைய மாயா சக்திகளை பெற்றுள்ளேன். ஓகேங்களா? பெற்றிருக்கேன். பட் அது எல்லாமே உங்க முன்னாடி ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. நான் எவ்வளவு அளவுக்கு வந்து மாயா சக்திகளை வந்து வரம் பெற்றனோ அது எல்லாமே உங்க முன்னாடி ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. தயவு செய்து என் மேல கோபமா இருக்காதீங்க. நான் ஒரு ஏழையான புவர் ஆத்மா. ஓகே, என் மேல கொஞ்சம் கருணையே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏதோ வந்து அறியாமல செஞ்சுட்டேன் இந்த விஷயங்களை, என்னோட குற்றங்களை வந்து பொறுத்துக்கோங்க, தயவு செய்து என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கிட்ட வந்து சரணாகதி ஆயிடுது. ஓகே, நான் வந்து ரொம்ப துரதிருஷ்டசாலி, நான் ஒரு முட்டாளு, தயவு செய்து எனக்கு கருணை காட்டுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் கிருஷ்ணரை நோக்கி மன்னிப்பு கேட்குது. ஓகேங்களா? இத கேட்ட கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அதை மன்னிச்சு விடுறாரு. ஓகேவா? சோ அப்போ ஒரு கேரண்டியும் கொடுக்குறாரு, என்னுடைய கால் தடங்கள்லாம் வந்து உன் தலை மேல இருக்குது, அதனால நீ கவலையப்படாத, கருடனால உனக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராதுன்னு சொல்லிட்டு அவர் கேரண்டி கொடுக்குறாரு. பட் இந்த சூழ்நிலை எதுக்கு வந்து இங்க ரூபகோசம் உதாரணம் கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா, பக்தி சேவையில் பயத்தின் பரவசத்தின் மற்றொரு எடுத்துக்காட்டு. இது பயத்தால வரக்கூடிய பரவசம். ஓகேங்களா? இது வந்து 2வது உதாரணம். 3வது உதாரணம் வந்து பார்க்கலாம் நம்ம. அதாவது கேசி என்ற அசுரன் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிருந்தாவனத்துக்கு வந்து குதிச்சு வருவான். அந்த உடம்பு பாத்தீங்கன்னா பெருசா, நான் சாதாரண குதிரை மாதிரி இருக்காது, பெரிய உடம்ப வச்சுட்டு வரும் அந்த குதிரை. அந்த கேசி அசுரன் வந்து அந்த இடத்தெல்லாம் வந்து ஓடி போறதுனால வரக்கூடிய சத்தங்கள், அப்புறம் வந்து அங்க இருக்கக்கூடிய மரம் செடிகளை எல்லாத்தையும் வந்து நாசம் பண்ணும். அந்த சத்தத்தால பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பயம் இருக்கும். அந்த அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள், பெண்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பயம் இருக்கும். ஓகே. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா யசோத மாதா தன்னுடைய கணவனான நந்த மகாராஜாவிடம் சொல்றாங்க, எங்கள் குழந்தை மிகவும் அமைதியற்றது, எனவே அவரை வீட்டுக்குள் பூட்டி வைப்பது நல்லது. ஏன்னா இந்த கிருஷ்ணா இருக்கான்ல பார்த்தியா, அவன் வீட்டுல சும்மாவே இருக்க மாட்டான், தெருவுல அங்க இங்க ஓடிட்டு இருப்பான். இந்த அவன் ஓடிட்டு இருக்க சமயத்துல இந்த கேசி அசுரன் வந்து வேற வந்துட்டு தொல்லை கொடுப்பான். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா கிருஷ்ணரை ஒரு ரூம்ல வச்சு பூட்டி வச்சிடணும், ஏன்னா அவனுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யசோத மாதா நந்த மகாராஜா கிட்ட சொல்றாங்க. சோ இது வந்து 2வது உடைய உதாரணம். ஓகே, கிருஷ்ணருக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுமோன்னு சொல்லிட்டு பக்தர்கள் பயப்படுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து இது 2வது உதாரணம். ஓகேங்களா? சோ சோ தன் பிள்ளைய வந்து காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அந்த அம்மாக்கு பயம். அந்த பயத்தால இந்த அவங்களுடைய முகம் வந்து வறண்டு போயிடுது, கண்கள்ல வந்து தண்ணீர் வருது. கிருஷ்ணரை வந்து நான் பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஏக்கம். சோ இது ஒரு உதாரணம். ஓகேங்களா? ஆபத்தான ஒன்றை கண்டு, கிருஷ்ணருக்கு ஆபத்தான ஒன்றை கண்டும் கேட்டும் பக்தி தொண்டில் ஏற்படும் பயத்தின் பரவசத்தின் சில அறிகுறிகள் இவை.
ஓகேவா? அவங்க அம்மாக்கு ஏன் அந்த மாற்றம் வந்துச்சுன்னா, ஐயோ தான் பிள்ளைக்கு வந்து ஏதாவது ஆயிடுமோ, அதனால முகம் வாடிட்டு கண்கள்ல தண்ணியா வருது, அவனை பாதுகாப்பு கொடுக்கணுன்றதுக்கோசம் ரூம்ல வச்சு பூட்டிடணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த அசுரம் வந்து அவ்வளவு பெருசா வரா, கோவமா வரான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. இது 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 வந்து இன்னொரு 4வது விஷயம் இங்க நான் பேச போறது நம்ம. ஒரு முறை என்ன பண்றாங்க, யசோதா மாதா கிட்ட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க. சில தோழிகள்லாம் வந்து, "ஏம்மா இந்த பூத்தனா வந்து வதம் ஆச்சுல்ல, அப்ப என்ன ஆச்சுன்னு?" அப்படின்னு கேட்கறாங்க. அந்த பூத்தனா வந்தா இல்லையா, அத பத்தி சொல்லுன்னு அப்படின்னு கேட்கறாங்க. உடனே யசோதா மாதாக்கு பயம் அதிகமாயிடுச்சு. அவங்க கிட்ட, "ஏய் தயவு செய்து இத பத்தி பேசாதீங்க. தயவு செய்து இத பத்தி பேசாதீங்க. அந்த சம்பவத்த கேட்டாவே எனக்கு வந்து ரொம்ப பயம் வருது. ம். நான் வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோவேன், அவ அழகான ஒரு பெண்ணா வந்தா, சரி அவகிட்ட வந்து எவ்ளோ அழகா இருக்காளே! மேல் உலகத்துல இருந்து வந்திருக்கா போல, அப்படின்னு அந்த அழகுல மயங்கி, ஆ நான் வந்து என்ன பண்ணேன், என் குழந்தைய குடுத்துட்டேன். அவ வந்து பால் குடுக்குற மாரி எடுத்துட்டு போயிட்டு, என் புள்ளைய வந்து கொல்றதுக்கு ட்ரை பண்ணான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ அந்த விஷயத்த தயவு செய்து மாத்திரம் எடுத்து பேசாதீங்க. ஆனா, அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவ இறந்துட்டா. என் புள்ள கிருஷ்ணன் வந்து பத்திரமா இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு யசோதா மாதா அவங்க கிட்ட சொல்றாங்க. அதனால அவரு பார்த்தீங்கன்னா, அவங்க மார்பு மேல விளையாடிட்டு இருப்பாங்க. பிளே கிரவுண்ட் மாரி. சோ அவருடைய உடம்பு மேல கிருஷ்ணருடைய கைகள், கால்கள்லாம் பட்டதுனால, அது பெருசா இருக்கும். பார்க்கும்போது வரும்போது நல்ல அழகான பெண்ணா வருவாங்க. அரக்க உருவம் எடுத்தோனே பெரிசா ஆயிடுவாங்க. சோ அதனால என்ன பண்ணுவாங்க, பிரஜவாசிகள் எல்லாம் கை, காலெல்லாம் வெட்டி நெருப்புல வந்து எரிப்பாங்க. அப்போ பாத்தீங்கன்னா, அந்த உடம்பு யூசுவலா எரிக்கும்போது சுடுகாட்டுல பாத்தீங்கன்னா, கருகிய ஸ்மெல்லு தான் வரும். பட் இங்க வந்து கிருஷ்ணர் அவங்க தேகத்து மேல கை பட்டதுனால, அங்க வந்து நறுமணம் வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ அந்த பிரம்மாண்ட உடல் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு கொந்தளிப்பான சத்தத்தை எழுப்பி, அது தன்னுடைய உயிரை விட்டாள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சவுண்ட கேட்டு எல்லா விரஜவாசிகளும் பயந்துடுறாங்க. ஓகேங்களா? இன்னும் அந்த பூத்தனா ஊரு பிறந்த ஊர் இருக்கு கிராமத்துல. அங்க போயிட்டு யாராவது கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இது பூத்தனா பிறந்த ஊரான்னு கேட்ட, அவங்க எல்லாம் வந்து இல்ல இல்லன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு அபசகுனம். அறைக்கு பிறந்த ஊருன்னு சொல்லிட்டு நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு அது மாதிரி சொல்லுவாங்களாம். ஓகே. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தியால என்னெல்லாம் வந்து நடக்கும் ஒருத்தருக்குன்றத பார்க்கலாம். வாய் வறட்டுதல், உற்சாகம், ஆஹ் பின்னால் பார்ப்பது, தன்னை மறைத்துக் கொள்வது, திகைப்பு, அழிந்து வரும் அன்பான பொருளை தேடுவது மற்றும் மிகவும் சத்தமாக அழுவது ஆகியவை அரசியல் அமைப்பிற்கு விரோதமான அறிகுறி ஆகும். மாயை, மறதி மற்றும் ஆபத்தை எதிர்பார்ப்பது ஆகியவை ஆகியவை அரசியல் அமைப்பிற்கு விரோதமான வேறு சில அறிகுறி ஆகும். இது போன்ற எல்லா சூழ்நிலைகளிலும் பரவச பயம் நிலையான அல்லது நிலையான காரணியாகும். இத்தகைய பயம் செய்த குற்றங்களால் அல்லது பயங்கரமான சூழ்நிலையில் ஏற்படுகிறது. குற்றங்கள் பல்வேறு வழிகளில் செய்யப்படலாம். மேலும் குற்றத்தை செய்த நபரால் பயம் உணரப்படுகிறது. பயம் ஒரு பயமுறுத்தும் பொருளால் ஏற்படும். இந்த பயமுறுத்தும் பொருள் பொதுவாக தனது அம்சங்கள், இயல்பு மற்றும் பயமுறுத்தும் ஒரு நபர் ஆகும். பரவச பயத்தை ஏற்படுத்திய ஒரு பொருளின் உதாரணம் பூத சூன்யக்காரி, மன்னர் கம்சன் போன்ற குறும்புக்கார அசுர கதாபாத்திரங்களால் பயம் ஏற்படலாம். மேலும் இது இந்திரன் அல்லது சங்கரன் போன்ற பெரும் சக்தி வாய்ந்த தேவதைகளாலும் ஏற்படக்கூடும். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்தியத்துல வந்து என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, பயம் எதனால வரும் பாத்தீங்கன்னா, நான் வந்து தப்பு பண்ணிட்டா வரும். ஒரு சூழ்நிலை வந்து நமக்கு ஃபேவரபிளா இல்லையானாலும் வரும். ஓகேங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா, அசுரர்கள், அதாவது பூதனா வந்து கம்சனால அனுப்பப்பட்டாங்க. அதனால வந்துச்சு இந்த பயம். இல்லையா? சோ பயத்தினுடைய அறிகுறிகள், சிம்டம்ஸ் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, வாய் உளறுதல், ஓகே, திரும்பி திரும்பி பார்க்கிறது, தன்னை வந்து மறைச்சிக்கிறது, திகைப்பா இருக்கிறது, தனக்கு பிரியமானவங்க நம்மளை விட்டு தூரம் போயிடுவாங்களோன்னு சொல்லிட்டு நினைக்கிறது, சத்தமா அழுது. இதுதான் வந்து அறிகுறிகள். சில இதெல்லாம் பாத்தீங்கன்னா, இது வந்து அன்கான்ஸ்டியூஷனல், அரசியலுக்கு அல்லாதது எதுன்னு பாத்தீங்கன்னா, மாயை இல்லாத இருக்கிறதுனாலும், மறதினாலும், மாயை இல்லூஷன்,
மறக்கிறது, ஃபர்கெட்ஃபுல்னஸ். ஓகே. நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராம இருக்கணும்னு அப்படின்னு நினைக்கிறது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து அன்கான்ஸ்டியூஷனல் சிம்டம்ஸ்ன்னு சொல்லிட்டு இங்க சொல்றாரு. ஓகேவா? ஸோ இப்போ வந்து இது இல்லாம நம்ம எதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு பயம் வந்து நம்ம வந்து நாம அபராதம் ஜபம் பண்ணிட்டு இருக்கோம், சரியா பண்ணலன்னா அது வந்து நாம அபராதம் ஆகும். ஒரு பக்தரை பத்தி அவதூறு பேசினான்னு வச்சுக்கோங்களேன், அது வைஷ்ணவ அபராதம் ஆகும். நம்ம ஒரு சேவை கொடுத்துருக்காங்க, நம்ம கோயிலுக்கு போறோம், நம்ம கிருஷ்ணருக்கோசம் ஒரு சேவை செஞ்சுட்டு இருக்கோம், அது சரியா செவ்வனே செய்யலன்னு வச்சுக்கோங்களேன், சேவை அபராதம் ஆகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து நமக்குள்ள மனசுல பயம் வரணும். நாம அபராதம் பண்ணக்கூடாது, வைஷ்ணவ அபராதம் பண்ணக்கூடாது, சேவை அபராதம் பண்ணக்கூடாதுன்ற எண்ணம் நமக்குள்ள வரணும். ஏன்னா நம்ம வந்து பக்தர்களுக்கு வந்து அபராதம் பண்ணா கிருஷ்ணர் வந்து பொறுத்துக்கவே மாட்டாரு. ஓகேங்களா? சோ அதனால அந்த இடத்துல வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும் நம்ம. அதே மாதிரி நாம ஜபம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? எல்லாரும் நாம ஜபம் பண்றோம். அதுல ஸ்டேஜஸ் இருக்கு, ஆஃபென்சிவ் ஸ்டேஜஸ், நாம பாஷா, சுத்த நாமம். நம்ம ப்ரோக்ரஸ் ஆயிட்டே போகணும். ஓகே. எல்லாரும் ஆரம்பத்துல வந்து நாம அபராதம் பண்ணோம், பட் ஒன் பாயிண்ட் ஆஃப் ஸ்டேஜ்ல வந்து சுத்த நாமத்துக்கு வந்து நம்ம டார்கெட் பண்ணி நம்ம போகணுன்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஸோ அதெல்லாம் கூட வந்து பயமான விஷயங்கள்ன்றத புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கேஸ்லினஸ், கொடூரமான விஷயங்கள். ஓகே. மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படிக்க மாதாஜி. வெறுப்புணர்வுகளின் காரணமாக கிருஷ்ணர் மீது ஏற்படும் பற்று சில சமயங்களில் பக்தி தொண்டில் ஒரு பயங்கரமான பரவசத்தை ஏற்படுத்துகிறது என்பது அதிகாரப்பூர்வ ஆதாரங்களிலிருந்து புரிந்து கொள்ளப்படுகிறது. கிருஷ்ணர் மீது இத்தகைய பரவசமான அன்பு அனுபவிக்கும் நபர் எப்போதும் பக்தி சேவையின் நிலையில் அல்லது சாந்தர இருப்பார். பேயால் ஏற்படும் பரவசமான அன்பின் விளக்கம் பின்வரும் கூற்றில் காணப்படுகிறது. இந்த நபர் முன்பு காமம் மற்றும் புலன் திருப்தி விஷயத்தில் மட்டுமே ஆர்வமாக இருந்தார். மேலும் தனது காம ஆசைகளை நிறைவேற்ற பெண்களை சுரண்டுவதில் அவர் மிக பெரிய திறமை முழுமையாக்கினார். ஆனால் இப்போது இந்த மனிதன் கண்ணீருடன் கிருஷ்ணரின் நாமங்களை உச்சரிப்பது எவ்வளவு அற்புதமானது. மேலும் ஒரு பெண்ணின் முகத்தை பார்த்தவுடன் அவர் உடனடியாக வெறுப்படைகிறார். அவரது முகத்தின் அறிகுறியிலிருந்து இப்போது அவர் பாலியல் வாழ்க்கையை வெறுக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். இதை டிஸ்கஸ் பண்ணிடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் மேல ஒரு வெறுப்பு இருக்கிறதுனால அங்க வரக்கூடிய பக்தி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான பக்தின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ கிருஷ்ணர் மீதான பயங்கரம் இருக்கிறதுனால, வெறுப்பு இருக்கிறதுனால வரக்கூடிய பக்திய வந்து பயங்கரமான பரவசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ ஒருத்தன் வந்து இது வந்து அந்த பிரைமரி ரசால வந்து பாத்தீங்கன்னா சாந்த ரசத்துக்கு வந்து உதாரணமா சொல்றாங்க. ஓகே. சோ இதுக்கு வந்து ஒரு உதாரணம் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன் இருக்கிறான், அவன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பிறப்பின் நோக்கத்தை வந்து தெரிஞ்சுக்காம தன்னுடைய புலனை திருப்தி பண்றதுல வந்து ஆஹ் குறியா இருக்கான். சோ அப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு வரான். வாழ்ந்துட்டு வரும்போது ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவனுக்கு வந்து அந்த கீழான சுவையை வந்து ருசிச்சுட்டு இருக்கான். ஒரு நாள் மேல் சுவையை உயர்ந்த சுவையை அனுபவிக்கும் போது, சேச்சா இத்தனை நாள் வந்து நான் தப்பு பண்ணிட்டேனே, இந்த உயர்ந்த சுவை அதாவது கிருஷ்ணருடைய நாம ஜபத்தையும் அவருடைய லீலைகளும் கேட்கறதுல வந்து எவ்வளவு அளவுக்கு சந்தோஷமா இருக்குன்றத அவன் தெரிஞ்சிட்ட பிறகு அவன் செஞ்ச காரியங்களை நினைச்சு அவனே வந்து வருத்தப்படுறான். அப்போ இன்கேஸ் அந்த ஒரு பெண்ணின் முகத்தை பார்க்கும்போது கூட அவனுக்கு வந்து வெறுப்பு வருது. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவன் வந்து உடைய வாழ்க்கையின் நோக்கத்தை புரிஞ்சுட்டு தன் வாழ்க்கை பாதிய மாறி இருக்கிறான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த கொடூரமான பக்தி தொண்டில் ஒருவரின் கடந்த கால வாழ்க்கையை நினைத்து பார்த்து எச்சில் துப்புதல், முகத்தை வளைத்தல், மூக்கை மூடுதல், கைகளை கழுவுதல் ஆகியவை மறைமுக பரவச அறிகுறிகளாகும். உடல் நடுக்கம்,
உடலை வலுக்கட்டாயமாக முறுக்குதல் மற்றும் வேர்வை ஆகியவையும் உள்ளன. அவமானம், சோர்வு, பைத்தியக்காரத்தனம், மாயை, விரக்தி, பணிவு, சுய பச்சாதாபம், அமைதியின்மை, ஆர்வம் மற்றும் உடலின் அதிர்ச்சி ஆகியவை இருக்கலாம். சோ நம்ம வந்து இது வந்து அறிகுறிகள் சொல்றாங்க. எப்போ வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டேஜ்ல பக்தி பண்ணிட்டு இருந்தா அவங்களுடைய அறிகுறிகள் எப்படி இருக்குன்றத இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அதாவது அவரே பார்த்து அவரை எச்சல் துப்புறது, அதாவது முகத்தை சுழிச்சுக்கிறது, மூக்க மூடிக்கிறது, கையை கழுவுறது, உடம்பு நடுங்கிறது, உடலை வந்து முறுக்கிறது இல்லையா? சோ அப்ப வந்து வேர்த்துறது, அது இல்லாம அவமானமா வந்து ஃபீல் பண்றது, சோர்வா இருக்கிறது, பைத்தியக்காரத்தனமான சில செயல்களை செய்யறது, மாயை, விரக்தி, பணிவு, சுய பச்சாபிதாபம், அமைதியின்மை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பயங்கரமான பக்தி பரவச நிலையின் அறிகுறிகள். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் மாதாஜி. ஒரு பக்தர் தனது கடந்த கால அருவருப்பான செயல்களுக்காக புலம்பும் போது, அவரது உடலில் சிறப்பு அறிகுறிகள் தென்படும் போது, அவரது உணர்வு பக்தி தொண்டில் பயங்கரமான பரவசம் என்று அழைக்கப்படுகிறது. இது அவரது கிருஷ்ண உணர்வு விழித்தொழுதலால் ஏற்படுகிறது. இது தொடர்பாக இது தொடர்பாக பின்வரும் கூற்று உள்ளது. தோலும் எலும்புகளும் கொண்ட ஒரு பை போன்ற இரத்தத்தால் நிரம்பிய தோலும் கதையும் மூடப்பட்ட சளி மற்றும் துர்நாற்றம் உருவாக்கும் இந்த உடலுறவு இன்பத்தை ஒரு எவ்வாறு அனுபவிக்க முடியும்? கிருஷ்ண உணர்வில் விழித்தெழுந்து இந்த ஜட உடலின் அருவருப்பான தன்மையை முழுமையாக உணர்ந்தவருக்கு மட்டுமே இந்த உணர்வு சக்தியாகும். தனது தாயின் வயிற்றில் இருந்து ஒரு அதிர்ஷ்டசாலி குழந்தை கிருஷ்ணரிடம் பின்வருமாறு பிரார்த்தனை செய்தது. ஓ ஹம்சனின் எதிரியே, இந்த ஜட உடலால் நான் மிகவும் துன்பப்படுகிறேன். இப்போது என் தாயின் கருப்பையில் இரத்தம், சிறுநீர் மற்றும் திரவ மலம் கலந்த ஒரு குழப்பத்தில் சிக்கிக் கொண்டேன். நான் அத்தகைய நிலையில் வாழ்வதால் நான் மிகுந்த வேதனையை பண்ணுங்க மாதாஜி. வேதனையை அது தெரியல, வேதனையை அனுபவிக்கிறேன். எனவே ஓ தெய்வீக கருணை கடலே, தயவு செய்து எனக்கு கருணை காட்டுங்கள். உமது அன்பான பக்தி சேவையில் ஈடுபட எனக்கு ஒரு திறனும் இல்லை. ஆனால் தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள். மறைஞ்சிருக்கு மாதாஜி. இவ்வாறு கூறி காப்பாற்றுங்கள். நரக வாழ்க்கையில் விழுந்த ஒருவரின் இதே போன்ற கூற்று உள்ளது. அவர் பரம இறைவனிடம் இவ்வாறு கூறினார். என் அன்பான ஆண்டவரே பரமராஜா, என்னை அழுக்கு மற்றும் அருவருப்பான வாசனையினால் நிறைந்த ஒரு சூழ்நிலை வைத்துள்ளார். பல்வேறு வகையான நோயுற்றவர்களால் விடப்பட்ட மலத்தால் சூழப்பட்ட ஏராளமான பூச்சிகள் மற்றும் புழுக்கள் உள்ளன. இந்த பயங்கர காட்சியை பிறகு என் கண்கள் இந்த பயங்கரமான காட்சியை கண்ட பிறகு என் கண்கள் வலித்து நான் கிட்டத்தட்ட குருடாகிவிட்டேன். எனவே ஓ என் ஆண்டவரே, வாழ்க்கை நரக நிலையிலிருந்து விடுவிப்பரை நான் பிரார்த்தனை செய்கிறேன். நான் இந்த நரகத்தில் வீழ்ந்து விட்டேன். ஆனால் நான் எப்போதும் உனது புனித நாமத்தை நினைவில் கொள்ள முயற்சிப்பேன். இந்த நிலையில் என் உடலையும் ஆன்மாவையும் ஒன்றாக வைத்திருக்க முயற்சிப்பேன். இது ஒரு அருவருப்பான சூழ்நிலையில் கிருஷ்ணர் மீது கொண்ட பரவசமான அன்பின் மற்றொரு எடுத்துக்காட்டு. ஓகே மாதாஜி. சோ நம்ம இப்ப பார்த்ததை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த பயங்கரமான அறிகுறிகள் பார்த்தோம். ஒருத்தவங்க வந்து தான் செஞ்ச வேலையை வந்து போன இவ்வளோ நாள் என் வாழ்க்கையை வந்து வேஸ்ட் பண்ணிட்டேனே, பக்தி பண்ணாம யாராவது புலம்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு நல்ல அறிகுறியம். ஓகே, அட்லீஸ்ட்
நம்ம வந்து அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த மனித பிறவி எடுக்கக்கூடிய நோக்கத்தை வந்து இப்ப புரிஞ்சுட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் இப்பயாவது புரிஞ்சுட்டு இருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா விதுரர் வந்து தன்னுடைய அண்ணன் திருதராஷ்டிரக்கு சொல்லுவாங்க. நீ வந்து கிட்டத்தட்ட உன் வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியலுக்கும் பதவிக்கும் வந்து வேஸ்ட் பண்ணிட்ட. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உன் பிள்ளைங்க கூட இல்ல. அட்லீஸ்ட் நீ இப்ப வந்து நீ வந்து பக்திய பண்ணணும். இந்த வீட்டுல வந்து நீ இருக்காத. நீ வந்து பீமனுக்கு போடுற சோத்தை சாப்பிட்டுட்டு இங்க இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு கொடுப்பாரு. ஓகேங்களா? சோ அந்த மாதிரி இந்த சமயத்துல நம்ம எல்லாரும் வந்து ரொம்ப அலர்ட் ஆகணும் இல்லைங்களா? அந்த கோவிட்னால நமக்கு எப்பயோ வந்து இந்த பகவத்கீதா பாகவதமா இந்த கிளாஸ் எல்லாம் கிடைச்சிருக்கு இல்லையா? அதனால நம்ம சாண்டிங் நல்லா பண்ணணும். ஓகே. சோ புலம்புறது வந்து நம்ம நல்ல அறிகுறி. இனிமேல இருந்து வந்து நம்ம அலர்ட்டா இருந்துட்டு நல்ல பக்தியை வந்து பண்ணணும்ன்றத வந்து புரிஞ்சுக்கணும். சரி, இந்த அறிகுறிகளை வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பயங்கரமான பரவசம் என்று அழைக்கப்படுகிறது பக்தி தொண்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ இது வந்து ஒரு ஆரம்பம் கிருஷ்ண உணர்வுக்கு வந்து அவங்க கிருஷ்ண கான்சியஸ்குள்ள வந்திருக்காங்கன்றது. ஓகே. சோ இந்த உடம்ப பத்தி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா எப்படி ஒரு பேக் வந்து புக்ஸோ வெஜிடபிள்ஸோ எடுத்துட்டு போவோம், அது மாதிரி இந்த உடம்பு வந்து ஒரு பை, தோலால் ஆன ஒரு பைக்குள்ள பாத்தீங்கன்னா எலும்பு, தசை, ரத்தம், மியூக்கஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ இந்த இந்த உடம்ப வச்சுட்டு இத வந்து சில பேர் என்ன நினைச்சிருக்காங்க, புலன் நுகர்ச்சிக்கோசம் இந்த உடம்புன்னு நினைச்சுக்கிறாங்க. அது வந்து தவறு இல்ல. ஆக்சுவலி இந்த உடம்பு இருக்கிறது என்னத்துக்கு, எதை அனுபவிக்கிறதுக்கு? விஷ்ணு உணர்வு கோசம். ஓகேவா? சோ இந்த ஜட உடலின் அருவருப்பான தன்மையை முழுமையாக உணர்ந்தவருக்கு மட்டுமே இந்த உணர்வு சாத்தியமாகும். சோ இது எல்லாருக்கும் புரியாது. இந்த சரீரம் வந்து பாத்தீங்கன்னா இதை காற்றடித்த பையடா அப்படின்னு சொல்லுவோம். என்னப்பா நீ சொல்ற, இந்த உலகம் வந்து அசாஸ்வத துக்காலயம் சொல்றீங்களே, கரெக்ட். பட் இந்த உலகத்துல எத்தனையோ விஷயங்கள் இருக்குது அனுபவிக்கிறதுக்கு அப்படின்னு சில பேர் பேசுவாங்க. பட் நிஜமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்த உலகத்துக்கு தற்காலிகமா வந்திருக்கோம். நமக்கும் கடவுளுக்கும் ஒரு முக்கியமான சம்பந்தம் இருக்கு. நம்ம எல்லாரும் திரும்பி கடவுள்கிட்ட போனோம். அந்த கொள்கையை புரிஞ்சுக்கிறவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தோல் பையன்றதை அவங்களால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ரூப கோசாமி சொல்றாரு. அப்புறம் வந்து இந்த வந்து அழகான ஒரு விளக்கம் இங்க கொடுக்குறாரு பாருங்க. எல்லாரும் நம்ம சின்ன வயசுல பாத்தீங்கன்னா அம்மாவுடைய கருவறையில இருப்போம். அதாவது கருவறைக்குள்ள பாத்தீங்கன்னா அங்க மலம், மூத்திரம் எல்லாமே இருக்கும். அங்கதான் வந்து அந்த குழந்தை வந்து 10 மாசம் வளருது இல்லையா? சோ ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கலாம். நம்ம எல்லாம் வந்து ஒரு பாலித்தீன் கவர்ல தண்ணியில கட்டி வச்சாங்கன்னா எவ்வளவு நேரம் நம்மளால இருக்க முடியும் இல்லையா? சோ அந்த மலம் மூத்திரத்துல வந்து அந்த குழந்தை இருந்துட்டு அப்போ வந்து ஒரு பிரார்த்தனை வைக்குது. அதாவது நான் வந்து இந்த சிறுநீர், திரவ, மலம் கலந்த குழப்பத்தில் சிக்கி கொண்டுள்ளேன். ஓகே. எனக்கு வந்து இங்க வந்து இருக்கிறது வந்து ரொம்ப வேதனையை வந்து அனுபவிச்சிருக்கேன். சோ கருணை மிக்க கடவுளை எனக்கு வந்து கருணையை காட்டுங்க. என்னை வந்து இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து உங்க மேல பக்தி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஆனால் தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள். நரக வாழ்க்கையில இருந்து விழுந்து விழுந்துட்டேன், என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு பிரார்த்தனை வைக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. சோ இப்போ வந்து இந்த இடத்துல நம்ம என்ன எடுத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா பிரபுபாதா சொல்வாரு, நம்ம வந்து மறுபடியும் இந்த யாரு ஒரு பக்தரும் வந்து ஆசைப்படக்கூடாது. நான் மறுபடியும் வந்து ஒரு பெண்ணின் கருவறைக்குள்ள வந்து போகணும்னு சொல்லிட்டு ஆசையே படக்கூடாது. நான் கிருஷ்ணர் கான்சியஸ்ல வாழணும். கிருஷ்ணருடைய பக்தர்களை சங்கத்தை எடுத்துக்கிட்டு நான் மறுபடியும் வந்து நித்தியமான லோகத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு எண்ணங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இது வந்து இந்த பர்த் அண்ட் டெத் சைக்கிளை வந்து நம்ம வந்து ஸ்டாப் பண்ணணும்ன்றதை இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஏன்னா மறுபடியும் கஷ்டம்தான். தாய் வயிற்றுக்குள்ள இருக்கிறதும் கஷ்டம்தான், வெளியே வந்தாலும் கஷ்டம்தான் இல்லையா? அதுக்கு அடுத்தது இதுக்கு ஒத்த இன்னொரு ஸ்டேட்மெண்ட். அதாவது இங்க இப்படிதான் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா யம தர்மராஜா வந்து என்ன பண்றாரு, எந்த இடத்துல வச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா இந்த அன்பான ஆண்டவரை யமராஜா என்னை அழுக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு எக்ஸ்ட்ரீம், ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன யமராஜர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழுக்கானவும் அருவருப்பான ஒரு இடத்துல வச்சிருக்காரு. ஓகேவா? இங்க என்னால இருக்கவே முடியல.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மலத்தால அதுல இருக்கக்கூடிய பூச்சிகளால புழுக்களாக சூழப்பட்டு இருக்குது. இந்த பயங்கரமான காட்சியை வந்து என்னால பார்க்க முடியல, என் கண்கள் வலிக்குது, நான் இதை பார்த்து கிட்டத்தட்ட குருடன் ஆகிவிட்டேன், ஆண்டவரே என் நரக நிலையிலிருந்து என்னை விடுவிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆத்மா பிரார்த்தனை பண்றது. சோ தாயின் கருவறையில இருக்கும் போதும் ஒரு ஜீவாத்மா பிரார்த்தனை பண்ணுது, யமராஜன் கிட்ட இருந்து நரகத்துல போகும்போதும் வந்து பிரார்த்தனை பண்ணுது. சோ நான் இனிமேல் வந்து உங்களுடைய புனித நாமத்தை ஞாபகம் வச்சுட்டு அதை ஜபிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆத்மா வந்து பிரார்த்தனை பண்ணுது. ஸோ இந்த ரெண்டு சூழ்நிலைகளும் பாத்தீங்கன்னா ரொம்ப அருவருப்பானதும் கஷ்டமானது இல்லையா? சோ யார் ஒருத்தர் வந்து கிருஷ்ண உணர்வுக்குள்ள வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, சரிப்பா நான் இன்னைக்கு வந்துட்டேன் எல்லாம் சரியாயிருமான்னு ஆகும். கிருஷ்ண உணர்வு நம்ம எப்படி சாண்டிங் பண்றோமோ அதுல இருக்கு இல்லையா? சோ அதனாலதான் இங்க வந்து இங்க மகா மந்திரத்தை சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. சோ இந்த பகவானுடைய புனித நாமத்தை வந்து தொடர்ந்து ஜபம் செய்யறதுனால எந்த ஒரு நபரும் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டத்துல இருக்க மாட்டாங்க இல்லையா? சோ அந்த டிரான்ஸ்டென்டல் உன்னதமான பாசத்தை வந்து அடைவாங்க. சோ இந்த கட்டுண்ட ஆத்மாத்துல இருந்து வெளியே வருவாங்க, கட்டுண்ட வாழ்க்கையில இருந்து வெளியே வருவாங்க. இது எப்படி சாத்தியம்? கடவுளுடைய நாமத்தை ஜபிக்கணும், அவருடைய நாம ரூப குண லீலைகளை வந்து நினைவு கூர்ந்துக்கணும். சோ இப்படி இருந்தா அவன் தன்னில் திருப்தி அடையறான், தன்னில் திருப்தி அடைந்து அவன் வந்து கிருஷ்ணர் கிட்ட போய் செய்யறான். சோ முடிவா இந்த அத்தியாயத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, செயலற்ற நடுநிலைமை வளர்ந்த பாசமாக வளரும் கிருஷ்ணரின் மீதான கொடூரமான பரவச அன்பு தோன்றுகிறது என்று கூறலாம். இந்த கொடூரத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் மேல வந்து அன்பு வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இது வந்து நியூட்ராலிட்டியில இருக்கு, சாந்த நிலையில இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார். சோ ரெண்டு விதமான விஷயங்களை இந்த அத்தியாயத்துல பார்த்தோம். ஒண்ணு வந்து பயம், ஃபியர், அதுல வந்து டூ டைப்ஸ் பாசம், டூ காசஸ் பார்த்தோம். அப்புறம் கேஸ்டினஸ் பயங்கரமானது. சோ இது எல்லா விதமான உணர்வுகளையும் வந்து பக்தி கிருஷ்ணன் மேல வருதுன்றத பார்த்தோம். அதுக்கு ரூப கோஸ்வாமி உதாரணத்தையும் கொடுத்திருக்காரு இல்லைங்களா? சோ இந்த அத்தியாயம் இந்த முடிவு. நெக்ஸ்ட் வந்து 49th அத்தியாயம் அடுத்த வியாழக்கிழமை பார்க்கலாம் மாதாஜி. ஓகே. சோ நம்ம மாதாஜி ஒரு டாக்டர் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கலாம். பட் பேபி வந்து உள்ளே டெத் ஆனாதான் அந்த மோஷனு யூரின் எல்லாம் வரும். மத்த டைம்ல வந்து பிளட் மூலியமா தானே எல்லாமே டிரான்ஸ்லேட் ஆகுது. இது எப்படி போட்டிருக்கத எப்படி மாதாஜி? அது என்ன சொல்றாங்கன்னா மெக்கோனியம் இருக்கு இல்லமா, இது இந்த அந்த அங்க இருக்கக்கூடிய அம்னியாட்டிக் ஃப்ளூயிட் வந்து என்ன பாத்தீங்கன்னா இட் இஸ் an எக்ஸ்கிரீஷன் வந்து இல்ல மாதாஜி. மோஷன் யூரின்லாம் வந்து ஒன்லி இந்த பேபி டெத் ஆனாதான் அது வரும் மாதாஜி, மத்தபடி அது வர்றதில்ல. அதுதான் சொல்றேன். இல்ல அது மெக்கோனியம் மாதாஜி. நம்ம இங்க என்ன எப்படி நம்ம எடுத்துக்கணும்னா அம்னியாட்டிக் ஃப்ளூயிட் இருக்கு இல்லைங்களா, அது இட் இஸ் நத்திங் பட் யூரின். அந்த யூரின் தான் வந்து பாத்தீங்கன்னா வாய்க்குள்ள போகுது, அப்புறம் ஜிஐ சிஸ்டம்ல போகுது, எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டமா வந்து எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டத்துல இருந்து யூரின் வருது. இதுதான் அங்க வந்து சர்க்குலேட் ஆயிட்டு இருக்குது இல்லைங்களா? அங்க வந்து அம்னியாட்டிக் ஃப்ளூயிட்ல தான் குழந்தை வந்து இது ரொட்டேட் ஆகும். ஒன்லி பிளட் மூலியமா தான் அதுக்கு எல்லாம் நடக்குது. மோஷன் யூரின்ல அது டெஃபினட்டா அது பாஸ் பண்ணாது. இன் கேஸ் பேபி டெட் ஆனா இருந்தால ஒழிய அப்படி அது சான்ஸ் இல்ல மாதாஜி. அப்ப மெக்கோனியம் வரும் மாதாஜி. ஆஸ்பிக்சியல் மெக்கோனியம் ஸ்டேட் பேபி எல்லாம் வருது இல்லீங்களா, அப்ப வரும். பட் they want to insist that it is அப்ப வரும். கரெக்ட். ஆமா, it is staying in the waste product. அது யூரின்ல இருக்கு இல்லையா காம்போசிஷன், amniotic fluid contains excretory product. அத சொல்றாங்க அவங்க. சரி சரி, ஓகேங்களா? ஓகே மாதாஜி, இங்க நிறுத்திக்கலாம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. कृपा सिंधु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य रविदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौर प्रेमानंदे. हरे हरि बोल. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. ಏನ್ பண்ணிடுறேன் ಮಾತಾಜಿ.